குடைமிளகாய் வச்சு சிம்பிளாக எப்படி கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா வெங்காயம், தக்காளி, குடைமிளகாய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக வேர்க்கடலை, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க குடைமிளகாய் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆனதும் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து இன்னும் நல்லா ரோஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவி பண்ணலாம். வெங்காயம் பேஸ்ட், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள், நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வேர்க்கடலையோட பொடி, தக்காளி பேஸ்ட், தேவையான அளவு உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொதிக்கும்போது தண்ணி ஆட் பண்ணி இன்னும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு, குடைமிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொத்தமல்லி இலை போட்டு சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான குடைமிளகாய் கிரேவி ரெடி.